ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் லவ்லி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். பிகாஸ் இப்போ சம்மர் டைமில் நடுவில் நிறைய மழை வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு சளி ப்ராப்ளம், அடுத்து வீசிங் வரா மாதிரி இருக்கும், மூச்சு வாங்கும், மூச்சு விட கொஞ்சம் சிரமமாக இருக்கும்ல. அவங்களாம் வந்து நான் சொல்கிற இந்த ஒரு கஷாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இது கூட நான் வந்து ஈரர் பாஸ்கர் சார் அவர் சொல்லி தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இது ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். கொரோனா வந்து க்யூர் ஆனவங்க கூட பார்த்திங்கன்னா சில பேருக்கு இன்னும் கூட அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவு தண்ணி வச்சுக்கிறேன். அதில் 2 வெத்தலை, காம்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓகேவா ரிமூவ் பண்ணி அதை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த வெத்தலையே கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணோன்னா கையில் அப்படி சும்மா பிச்சு போடுங்களேன். அப்போ கொதிக்கிற தண்ணியில் அது ஃபஸ்ட்டு பொருளை சேர்த்தாச்சு. அடுத்தது உப்பு சேர்க்கணும். சால்ட் இது பண்ணக்கூடாது. கல்லுப்பு இருக்குல்ல, அதுதான் சின்னதாக ஒரு 2 கல்லுப்பு இந்த சைஸில், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொத்தமல்லி விதை இருக்குல்ல, அது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். இது நான் வந்து ஒருத்தர் இல்லைனா 2 பேர் குடிக்கிற அளவு இது இருக்கும் கரெக்டாக. ஸோ இப்போ வந்து 3 பொருள் தான் சேர்க்கணும், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. மஞ்சள் கூட வேணாம். இது 3ம் நம்ம பாரம்பரியமாக நம்ம வந்து என்ன சொல்கிறது, பாட்டிங்க காலத்துலேருந்து இந்த கஷாயம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுமே. இருக்கிற அந்த ஒரு 2 கிளாஸ் வந்து 1 கிளாஸ் அளவு குறையிற வரைக்கும் நம்ம வந்து இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இல்லை பனை வெல்லம் அதெல்லாம் கூட எதுவுமே சேர்க்க வேணாம். இது மட்டுமே கொடுங்க. கூடவே என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீசிங் வந்து நார்மலாக இப்போ இந்த சம்மர் டைமில் வர அந்த மழையால், கோடை மழையால் மட்டும் வருது, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமால் வருது அப்படின்னா இது எஃபெக்டிவாக இருக்கும். சில பேருக்கு மூச்சு வாங்கும் பார்த்தீங்களா, லங்கில் வந்து பெரிய ப்ராப்ளம் இருக்கும், ஹார்ட்டில் பெரிய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு வந்து இந்த கஷாயம் வந்து செட் ஆகாது. இது மைல்டு இன்ஃபெக்ஷனுக்கு சும்மா கொஞ்சம் மூச்சு விட சிரமமாக இருக்குது, வீசிங் மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதை தாராளமாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மற்றபடி பெரிய உங்களுக்கு ஆர்கன் டிசீஸே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் உங்களுக்கு க்யூர் ஆகும். ஸோ இப்போ கொதிக்க வச்சாச்சு. கொதிக்க வச்சு நான் வடிகட்டிட்டேன். ஸோ வடிகட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் இருக்குது, நீங்கள் நல்லாவே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒரு 1/2 கிளாஸ் இல்லை 1 கிளாஸ் ஒன்றும் கிடையாது. இது வந்து மருந்து கிடையாது. அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இதில் வரப்போகிறது இல்லை. ஆனால் இது உணவு மாதிரி தான் இது நமக்கு. அதனால் இதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், வீசிங், மூச்சு திணறல் ப்ராப்ளம், மூச்சு விட சிரமமாக இருக்குது, மூச்சு வாங்குது, ஸோ இந்த பிரச்சனைலாம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.